ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவலும் நானும். இன்றைக்கி நாம் பிரெட் கஸ்டர்ட் எப்படி வீட்டிலே சிம்பிளாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு தவாவில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் அதில் 2 ஸ்லைஸ் பிரெட் எடுத்து ப்ளேஸ் பண்ணிடலாம். ஒரு சைடு நல்லா ரோஸ்ட் ஆனதும் இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்து இன்னொரு பக்கமும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை தனித்தனியாக டோஸ்ட் பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணும்போது மேலே கொஞ்சம் கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக நல்லாயிருக்கும். இந்த 2 பிரெட் ஸ்லைஸ்க்கு 1 டம்ளர் அளவு பால் போதுமானதாக இருக்கும். முதல்ல கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு பால் சூடானதும் அதில் தேவையான சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். பால் நல்லா திக்காயிடும். திரும்பவும் நம்ம எக்ஸ்ட்ரா பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வேறு ஒரு கப்பில் 1/2 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்து அதில் கொஞ்சமாக பால் சேர்த்து இதையும் நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 2 பிரெட் ஸ்லைஸ்க்கு 1/2 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் போதுமானதாக இருக்கும். இப்போ பால் நல்லா திக்காகி வந்ததும் நாம் டோஸ்ட் பண்ணி எடுத்த ப்ரெட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே நாம் மிக்ஸ் பண்ணி வச்ச கஸ்டர்ட் சேர்த்து இப்போ ப்ரெட்டோட எல்லா பக்கங்கள்லேயும் அந்த பால் கஸ்டர்ட் எல்லாமே படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். கடைசியாக அதுக்கு மேலே நட்ஸ் சேர்த்துட்டோம்னா அவ்வளோதான், பிரெட் கஸ்டர்ட் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.